வெல்கம் டு சசி ஸ்பெஷல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, காரா பூந்தி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், ரொம்ப சூப்பராக நல்லா மொறுமொறுன்னு வந்திருக்கு. இந்த காரா பூந்தி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க, இப்போது இதில் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவும் அதுலேயே கால் கப் அளவுக்கு அரிசி மாவும் எடுத்திருக்கேன், பச்சை அரிசி மாவு. இதையும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் கொஞ்சம் பெருங்காயம், காரத்துக்கு ஏற்ப கொஞ்சம் மிளகாத்தூள், உப்பு கொஞ்சம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதோட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது இந்தளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. தோசை மாவு பதத்துக்கு இதோ இந்த மாதிரி கொஞ்சம் சோடா மாவு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கடலை மாவு வந்து நல்லா சளிச்சிட்டு ஆட் பண்ணிக்கோங்க, கட்டி இல்லாமல் நல்லா கலந்துக்கோங்க. அப்போ தான் நல்லா பூந்தி பந்து பந்தாக எழுந்து வரும். இப்போது எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு, நம்ம வந்து இந்த கரண்டியில் தான் இப்போ ஊற்ற போகிறோம். இப்படி இப்படி தட்டினாலே போதும், ஃபுல்லாக இறங்கிடும். நோ ஸ்பேஸ் இருக்கு. இப்போது நல்லா கிளறி விட்டுக்கோங்க, நல்லா வேகட்டும். இப்போ நல்லா மொறுமொறுன்னு வெந்துருச்சு, நம்ம வந்து இதை எடுத்துடலாம். இப்போ அடுத்த ஷிஃப்ட் போட்டு எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவும் போட்டு எடுத்துக்கலாம். நல்லா மொறுமொறுன்னு வர வரை வேகட்டும். இப்போது பூண்டு ஒரு 10 பல்லு போல் தட்டி இந்த எண்ணெயில் இப்படி பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ பூண்டு நல்லா பொரிஞ்சிச்சு, இதை நம்ம பூந்தியோடு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலை போட்டு இதையும் பொரிச்சு எடுத்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கலாம், இவ்வளோதான் போடணும்னு இல்லை. இதோட இப்போ வேர்க்கடலையும் சேர்த்துடலாம். இல்லை கருவேப்பிலை, இதோட கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது எல்லாம் சேர்த்து நம்ம ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பரான கார பூந்தி ரெடி ஆயிடுச்சு. கடையில் வாங்குறத விட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.